குமரி கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களில் மிதமான அளவுக்கு மழை பெய்வதால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி, காளையார்கோவில், தேவக்கோட்டை, காரைக்குடி சுற்று வட்டாரத்தில் 1 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் குளிர்ச்சியான சூழல் நிலவுவதோடு நிலத்தடி நீர்மட்டம் உயரும் என்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. நீண்ட இடைவேளைக்கு பிறகு மழை பெய்து வருவதால் இப்பகுதியில் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. நெல்லை, தென்காசி மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்து வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் நெல்லை மாவட்டம் சிவகிரியில் அதிகபட்சமாக 11 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் சுமார் 1 மணி நேரம் சாரல் மழை பெய்த நிலையில் இரவு கனமழை கொட்டி தீர்த்தது. குறிப்பாக அப்சர்வேட்டரி, ஏரி சாலை, அண்ணா சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. பெரம்பலூர் மாவட்டம் அரும்பாவூர், பூலாம்பாடி, மலையாளப்பட்டி, அகரம் சீகூர், லப்பைக்குடிக்காடு சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகாலை முதலே விட்டுவிட்டு கோடை மழை பெய்து வருகிறது. ஒரு சில இடங்களில் பலத்த மழையும், சில இடங்களில் மிதமான அளவுக்கு மழை பெய்திருக்கிறது. விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர் உள்ளிட்ட வட மாவட்டங்களிலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. சேலம் மாவட்டம் ஆத்தூர், கெங்கவல்லி, வீரகனூர், தம்மம்பட்டி சுற்று வட்டாரத்திலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. கோடை வெயில் வாட்டி வதைத்த நிலையில் தற்போது பெய்து வரும் மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகம், மாமல்லபுரம், திருப்போரூர், திருக்கழுக்குன்றம் சுற்று வட்டார பகுதிகளிலும் அதிகாலை மிதமான மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. இதேபோல் சென்னை, தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, போரூர், பூந்தமல்லி, ஆவடி உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் விட்டுவிட்டு மிதமான அளவுக்கு மழை பெய்து வருகிறது. மீனப்பாக்கம், கிண்டி, சைதாப்பேட்டை, தேனாம்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது.